mskumarifish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட mskumarifish மார்ட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் மீன் எடுத்துருக்கோம். அதோட துண்டு தான் போட்டுருக்கோம். அப்புறமா வந்து பெரிய சைஸ் துப்புவாலை எடுத்துருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சின்ன சைஸ் துப்புவாலை எடுக்கிறது இல்லை. அதனால பெரிய சைஸ் வந்ததுனால பெரிய சைஸ் துப்புவாலை எடுத்துருக்கோம். 800 கிராம்லேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறமா வந்து சென்னை வரை கிலோவுக்கு 5 நாள் நிற்கக்கூடிய 5-6 நிற்கக்கூடிய சென்னை வரை. அப்புறமா வந்து குதிப்புமே 2 வெரைட்டி கொடுத்துருக்குறோம். 8-10 நிற்கக்கூடிய சைஸும் கொடுத்துருக்குறோம், பெரிய சைஸும் கொடுத்துருக்குறோம். கிலோவுக்கு 5-6 நிற்கக்கூடிய சைஸும் கொடுத்துருக்குறோம். அப்புறமா வந்து நெடுவாயிலே ஃபுல் மீன் மஞ்சவால் நெடுவாயில் ஃபுல் மீனும் கொடுத்துருக்குறோம், துண்டு மீனும் கொடுத்துருக்குறோம். அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட mskumarifish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கோங்க. நன்றி.